அபிஷேக முடித்து கோடை மூடுகள் உட்பட்டு விரித்து புஷ்பசந்தனம் புனுகு செவ்வாது மல்லிகை முல்லை மருகுடன் ரோஜா அப்படி குங்குமம் இளநீ கோதைய சர்க்கரை வெள்ளம் பச்சரசு வெற்றலை பாக்கு தேங்காய் வளங்கள் சீப்புடன் வைத்து இளமச்சந்தனியும் மிக செந்தேனும் வட்டிப்பாலும் மணமுடன் சுண்டம் சாம்பராணி கதம்பம் கஸ்தூரி கத்தடை மஞ்சள் ஊழாங்கிழங்கு பச்சலை சேர்த்தி உனக்கு பொடி குழப்பி அசுவத்தின் மீது ஆசனம் பதித்து பூசாரை இழந்து ஊரூழடிவித்து இந்த மகாசபையருக்கு வந்திடும் அம்மா தீபம் வைத்து மணப்பரப்பி தென்னம்பாலை குருச்சுழத்தி அலகர்தம் செய்து கணக்கும் மணியும் காணிகால கவர்னரும் கோயில் நம்பியும் ஊழியக்காரர்களும் ஊரிலுள்ள மகாஜனங்களும் அனைவரும் சேர்ந்து அம்மை அழைக்க வந்திருக்கிறார்கள் என்பது திருமுருக கடல் எல்லாம் புகழ்பெற்ற நிலமே. திருமுருக நடுவதனில் அழகாய் பல கோடியும் பொருள் போல பொருளாமோ ஊரறிய சிவநாய மூர்த்தியும் கருமை இதழ்களும் செம்பவனமேனியும் கருடபாதாளம் போல் இருகுணச் செவிகளும் கனகன ஊரும் கனமானதும் விவரம் படைத்து உள்ளூர் சென்னதியில் வாழும் என் கணவரையே வாழுமையா கொள்ளைத்தலையில் தெரிவது போல் குலையும் என்பன் உள்ளத்தில் ஒளிதருவாய் ஒரு கோடி புத்தந்தள்ளி திரிக்கவே கடல் சந்திரன் தேவி வள்ளி தெய்வானையுடன் மயில் வாகனமேறி மாணிக்கமே வருகே பட்டத்தலத்தில் மந்தமிழிகப்படும் மலைகால தேசமெங்கும் விலகாட பெண் பிறந்த ஆரவள்ளி சூரவள்ளி அதற்கேற்ப வீரவள்ளி இன்னும் பெயர் புரிந்து அக்கால் தங்கி ஏழு கண்ணி மாறும் மலையாள பகவதி அம்மன் நீயுமே வாருமம்மா பொங்காமல் பொங்கும் பொங்கலூரம் மணி நெருப்பில்லாமல் பொங்கும் நீலகண்ட சோடீஸ்வரியே அம்மன் ஜெகதீஸ்வரி அங்குள்ள தெய்வம் அனைவரும் வாருமம்மா தாராபுரம் தன்னில் தாயுத்தலமாகி தங்கப்படிவாச